பினானி ஆப் ஒரு ஆன்லைன் ட்ரேடிங் ஆப்புங்க. ட்ரேடிங்ல உங்களுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆப்பை யூஸ் பண்ணுங்க. ஆப்பை ஓபன் பண்ணோடனே நிறைய கிராஃப்ஸ் பாத்தீங்க அப்படின்னா போயிட்டு இருக்கும். இந்த ஆப்புக்குள்ள ஏதாவது ஒரு அசெட்டை நீங்க சூஸ் பண்ற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் உள்ள இருக்கும். பெட்ரோல் இருக்கும், கோல்டு இருக்கும், அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு நாட்டோட கரன்சிஸ் இருக்கும். ஏதாவது ஒன்று பாத்தீங்க அப்படின்னா நீங்க சூஸ் பண்ற மாதிரி இருக்கும். சூஸ் பண்ணிட்டு அது மேல இன்வெஸ்ட் பண்ண நீங்க ஒரு அமௌண்ட்டை இந்த ஆப்புக்குள்ள டெபாசிட் பண்ற மாதிரி இருக்கும். மினிமம் 300 ரூபாய் டெபாசிட் பண்ணலாம். நீங்க இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்ல இருந்து 100% ப்ராஃபிட்டும் கிடைக்கும். அதே நேரத்துல நஷ்டமும் ஆகும். நீங்க earn பண்ண அமௌண்ட்டை ஆன் தி ஸ்பாட் வித்ட்ராவும் பண்ணிக்கலாம். ஆப்போட லிங்க் நான் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. வணக்கம் நண்பா. இன்னைக்கு இந்த வீடியோல கொஞ்சம் இல்ல ரொம்ப வித்தியாசமான ஆப்ஸ் பத்தி பார்க்க போறோம். பிளே ஸ்டோர்ல நம்ம குப்புறப்படுத்த தேர்ந்தாலும் கிடைக்காத வேற லெவல் ஆப்ஸ் வச்சு வேற லெவல் சம்பவம் செய்ய முடியும். அந்த மாதிரி ஆப்ஸ் பத்தி பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போய் அந்த ஆப்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்களும் கீழ இருக்க அந்த லைக் பட்டன், ஷேர் பட்டன், சப்ஸ்கிரைப் பட்டன், பெல் ஐகான் இதெல்லாம் பிரஸ் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா இப்பவே பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம லிஸ்ட்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் ஆப் ஆன் செகண்ட் தாட். இந்த ஆப் பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்தோட மொபைலும் இருந்தா நல்லா இருந்திருக்கும். என்ன ஆப் அப்படின்னு சொல்லி சொல்றேன். வாட்ஸ்அப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம அனுப்பிச்ச மெசேஜை ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ள, குறிப்பிட்ட நிமிஷத்துக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா அழிச்சிக்க முடியும். இன்ஸ்டாகிராம்ல நம்ம அனுப்பிச்ச மெசேஜை எப்பவுமே அழிச்சிக்க முடியும். நார்மல் டெக்ஸ்ட் மெசேஜ்ல அப்படி ஒரு ஆப்ஷனே கிடையாது. அனுப்பிச்ச மெசேஜ் அனுப்பிச்சது தான். நம்ம தப்பா அனுப்பிச்சோம் அப்படின்னா அங்க சீன் தான். ஆனா இந்த ஆப் உங்க போன்ல இருந்துச்சு அப்படின்னா நம்ம அனுப்பிச்ச மெசேஜை திருப்பியும் ரீகால் பண்ணிக்க முடியும். இந்த ஆப்குள்ள நம்ம யாருக்கு மெசேஜ் அனுப்பணுமோ அந்த மெசேஜை பாத்தீங்க அப்படின்னா டைப் பண்ணணும். நார்மல் டெக்ஸ்ட் மெசேஜ் மாதிரி தான். கான்டாக்டை சூஸ் பண்ணலாம். கான்டாக்டை சூஸ் பண்ணி யாராவது பாத்தீங்க அப்படின்னா நான் சூஸ் பண்றேன், என்னோட இன்னொரு சிம்முக்கே நான் சூஸ் பண்றேன். அதுக்கப்புறமா சென்ட் கொடுக்குறேன். இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஹாய் ப்ரோ அப்படின்னு சொல்லி நான் சென்ட் பண்றேன். ஹாய் ப்ரோன்னு சொல்லி அனுப்பிச்சு சென்ட் பட்டனை கொடுத்த உடனே ஒரு சின்னதா பாத்தீங்க அப்படின்னா ஒரு டேஷ் அப்படியே போற மாதிரி இருக்கும். அது போய் எத்துறதுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா அப்படி நம்ம ஸ்வைப் பண்றோம்னு வச்சுக்கோங்க, ரீகாலிங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெசேஜ் திருப்பியும் டைப் பண்ண இடத்துக்கே வந்துடும். இது ஒரு வேற லெவல் ஒரு ஆப்ஷன் தான். ஏன் இந்த ஆப்பை பிளே ஸ்டோர்ல இருந்து தூக்குனாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப் பாத்தீங்க அப்படின்னா அவைலபிளா இல்ல. இருந்திருந்தா நல்லா தான் இருந்திருக்கும் நினைக்கிறேன். நம்ம லிஸ்ட்ல இருக்கிற ரெண்டாவது ஆப் விட்மிக்ஸ். ஒரு திருட்டு பிரைம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், அமேசான் பிரைம். சோ இதுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா அமேசான் பிரைம்ல வரக்கூடிய எல்லா படமும் பாத்தீங்க அப்படின்னா இதுக்குள்ள பார்க்க முடியும். விட்மிக்ஸ்க்குள்ள அதே கிளாரிட்டியோட நல்ல இன்டர்நெட் ஸ்பீட் மட்டும் இருந்தா போதும். அது மட்டும் தானே அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா யூடியூபை பாத்தீங்கன்னா இதுக்குள்ள இருந்து பார்க்க முடியும். இந்த விட்மிக்ஸ் அப்படிங்கிற ஆப்குள்ள லைவ் டிவி சேனல்ஸ் பாத்தீங்க அப்படின்னா இதுக்குள்ள இருந்து பார்க்க முடியும். கிரிக்கெட் மேட்ச் பார்க்க முடியும். இன்னும் பல விஷயங்களை பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆப்குள்ள பண்ண முடியும். இந்த ஆப் ஸ்டார்டிங்ல பிளே ஸ்டோர்ல இருந்துச்சு. அதுக்கப்புறமா இவனுங்க பண்ற தில்லலங்கடி வேலை பிளே ஸ்டோருக்கு தெரிஞ்சவனே தூக்கி விட்டானுங்க. இந்த ஆப்குள்ள இருக்கிற இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆப்குள்ள நிறைய கேம்ஸ் கொடுத்திருக்காங்க. குட்டி குட்டி கேம்ஸ் கொடுத்திருக்காங்க. அந்த கேம் விளையாண்டு ஏர்ன் பண்ண முடியுமாமா? நான் விளையாண்டது கிடையாது, ஆனா அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு தேவையான வீடியோஸை இந்த ஆப்புக்குள்ளேயே டவுன்லோடும் பண்ணி வச்சுக்க முடியும். அடுத்த ஆப் சர்ச் எனிதிங். இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணதுல இருந்து என்னோட மொபைல் பாத்தீங்க அப்படின்னா ஹார்ம்ஃபுல்லான ஆப் அழிச்சிருன்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த ஆப் ஆக்சுவலா என்ன வேலை பண்ணுது அப்படின்னா நம்ம மொபைல்ல இருக்கிற எல்லா பர்மிஷனும் எடுத்துக்குது. என்ன பண்றானுங்க அப்படின்னா இந்த ஆப்குள்ள நிறைய பாத்தீங்க அப்படின்னா ஃபார்மேட்ஸ் கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு ஃபார்மேட்ஸ், போட்டோஸ், மூவிஸ், மியூசிக் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபார்மேட்ஸ் இருக்கு. மேல என்டர் ஹியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அந்த இடத்துல நமக்கு என்ன தேவை, இப்போ விண்டோஸ் 10 அப்படின்னு சொல்லி அடிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். விண்டோஸ் 10 அப்படின்னு சொல்லி அடிக்கிறேன். இல்ல நமக்கு என்ன தேவையோ அதை அடிச்சுக்கலாம். அடிச்சுக்கிட்டு போட்டோஸ், மூவிஸ், அந்த விண்டோஸ் அப்படிங்கிற வார்த்தை இல்ல குட்டி ஸ்டோரி அப்படிங்கிற வார்த்தை என்னென்னவா இருக்கும், போட்டோஸா இருக்கும், அதுக்கப்புறம் மூவிஸா இருக்கும், மியூசிக்கா இருக்கும், இல்ல கேம்ஸா இருக்கும். அந்த மாதிரி அது என்னென்ன ஃபார்மேட்டா இருக்குமோ அந்த ஃபார்மேட்டை அப்படியே கிளிக் பண்ணி விட்டு சர்ச் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்க அப்படின்னா கூகுள் குரோம் அப்படின்னு சொல்லி கேட்கும். கீழே கூகுள் குரோம்குள்ள போய் இது சர்ச் பண்ண ஆரம்பிக்கும். சோ இது நம்ம பாத்தீங்க அப்படின்னா கூகுள் சர்ச்சே பண்ணிட்டு போயிடலாம்னு சொல்லி தோணும். ஆனா இன்னும் பல விஷயங்கள், போட்டோஸா இருந்தாலும் சரி, இமேஜா இருந்தாலும் சரி, இல்ல எதுவா இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே இந்த ஆப் வழியா சர்ச் பண்ணி எடுக்க முடியும். ஆனா ஒரு நல்ல ஆப் கிடையாது. இது நம்மளோட டேட்டாஸை திருடுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கூகுள் இந்த ஆப்பை பிளே ஸ்டோர்ல இருந்து தூக்கிட்டாங்க. அடுத்ததா கால் லாக் எடிட்டர். இந்த ஆப்பை வச்சு பிராங்கும் பண்ணலாம், பிரேக்கப்பும் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ஆப் தான் இது. நம்ம யார் கூட கால் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க, இந்த பொசசிவ்னஸ் இருக்கிறவங்க பாத்தீங்க அப்படின்னா எடுத்து போன் எடுத்து பார்ப்பாங்க. அந்த நேரத்துல நம்ம அந்த கால் லாக பாத்தீங்க அப்படின்னா எடிட் பண்ண முடியும். ஏதாவது ஒரு நம்பரை பாத்தீங்கன்னா அங்க போடலாம். சோ அவங்கள யாருக்கு பிடிக்காதோ அவங்களோட நம்பர் அங்க போட்டு மணிக்கணக்கில் நம்ம பேசின மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அதுக்குள்ள எடிட் பண்ண முடியும். மேல அந்த கியர் மாதிரி ஆப்ஷன் இருக்கு பாருங்க, செட்டிங் ஆப்ஷன் இருக்கு. பக்கத்துல ஒரு சின்ன கேலண்டர் மாதிரி ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா அன்னோன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி யாரோட நம்பர் வேணுமோ கான்டாக்ட்ல இருந்து கூட எடுத்துக்கலாம். இல்ல நம்ம என்டர் கூட பண்ணலாம். நான் என்டரே பண்றேன். என்டர் பண்ணிட்டு அவுட் கோயிங் கால் வேணுமா, இன்கமிங் கால் வேணுமா, மிஸ்டு கால் வேணுமா அப்படின்னு சொல்லி நம்ம செலக்ட் பண்ணலாம். நான் இன்கமிங் கால் அப்படின்னு செலக்ட் பண்றேன். டியூரேஷன் கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா ஒரு 23 மணி நேரம் போடலாம். செட் டியூரேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாச்சு. என்ன டேட், அதுக்கப்புறமா என்ன டைம்னு செட் பண்ணி அப்டேட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த அப்டேட் ஆன அந்த கால் லாக் பாத்தீங்க அப்படின்னா நார்மலா உங்களோட டைலர் இருக்கும் பாருங்க, அந்த டைலருக்குள்ள போய் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா இப்போ நான் செட் பண்ணது 23 மணி நேரம் பாத்தீங்க அப்படின்னா நான் ஒருத்தங்க கிட்ட பேசின மாதிரி செட் ஆயிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் செட் பண்ணி
பிராங்கும் பண்ணலாம். இந்த பிராங்கால பிரேக்கப் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. அடுத்த ஆப் ரொம்ப ஆபத்தான ஒரு ஆப். இந்த ஆப்பை வச்சு என்ன வேணா பண்ண முடியும்னு சொல்லலாம். என்ன வேணா மீன்ஸ் என்ன வேணா எல்லாத்தையும் நான் சொல்றேன் இருங்க. இந்த ஆப்பை நீங்க யாரோட போன் அவ்வளவு பார்க்கணுமோ அந்த போனுக்குள்ள இன்ஸ்டால் பண்ணிடணும். ஸோ இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்க போன்ல இருந்து டெக்ஸ்ட் மெசேஜ்ல இருந்து வெறும் கமெண்ட் மட்டும் அனுப்பிச்சா போதும். டெக்ஸ்ட் மெசேஜ்ல இருந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு கால் பேக் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இந்த ஆப்ல கொடுத்துருக்காங்க. அந்த கால் பேக் கிளிக் பண்ணோம் அப்படின்னா கால் மீ பேக் இதுதான் பாத்தீங்க அப்படின்னா கமெண்ட். இந்த மொபைல்ல இருந்து டெக்ஸ்ட் மெசேஜ் ஓபன் பண்ணி கால் மீ பேக் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொபைலுக்கு நான் மெசேஜ் அனுப்பிச்சேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த மொபைல்ல இருந்து எனக்கு இந்த மொபைலுக்கு கால் வரும். அது மட்டும் இல்லாம நிறைய ஆப்ஷன்ஸ் கால் பேக் ஸ்பீக்கர் ஆன் பண்ணி கால் பண்ணும். வைப்ரேட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கு. இந்த மொபைல்ல இருந்து நான் வைப்ரேட்னு சொல்லி கமெண்ட் அனுப்பிச்சேன் அப்படின்னா இந்த மொபைல் வைப்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ பயப்படுத்தலாம், பிராங்கும் பண்ணலாம், பிரிக்கலாம். ஒரு குடும்பத்திலே பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆப்பை வச்சு பிரிச்சிடலாம். மொத்த பர்மிஷனும் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆப் எடுத்துக்கிது. கால் பர்மிஷன், மியூசிக் பர்மிஷன், வீடியோ பர்மிஷன், இன்னும் எல்லா கர்மம் இருக்கும். எல்லா கர்மத்தையும் பாத்தீங்க அப்படின்னா எடுத்துக்கிறதுனால மொத்த மொபைலும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பை மொபைலா தான் மாறி இருக்குன்னு சொல்லணும். ஸோ இப்படி எல்லாம் ஆப் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் மெயினாவே இந்த ஆப்பை நான் இதில் இன்க்ளூட் பண்ணேன். கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே இருக்கிற அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதுல எந்த ஆப் முன்னாடியே தெரியும், ஏதாவது தெரியுமா அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். எது உங்களுக்கு பிடிச்சது அப்படிங்கிறதும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். அவங்களோட மொபைல இந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாமும் வச்சு என்ன வேணா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தமிழில் கற்போம், தமிழை காப்போம்.